Holidays-nale, adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். நம்ம தலை எப்பவுமே அவரோட பர்சனலான விஷயங்களை ஷேரே பண்ண மாட்டாரு. அது மட்டும் இல்ல, அவருக்குன்னு ஒரு தனி வேர்ல்டு இருக்கு. அந்த வேர்ல்டுல கண்டிப்பா பைக் இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாம் நமக்கே தெரியும். தலையோட பேஷன், ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அவரோட மோட்டார் சைக்கிள் பயணம் அப்படின்றது அவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்ப தலை அவங்களோட ஃபேன்ஸ்க்காக ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. அந்த அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவரோட மூவி பத்தின அப்டேட் கிடையாது. இது ஒரு பர்சனலான அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். தலையோட லைஃப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ஒரு பாசமான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு பிடிச்ச மாணவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதாக இருக்கட்டும், அண்ட் எந்த ஒரு பந்தா இல்லாம பொதுமக்களோட பழகிறதா இருக்கட்டும், எது பண்ணாலும் அவருக்கான ஸ்டைல் எப்பவுமே இருக்கும் இல்லையா? சோ அப்படிதான் இந்த விஷயத்தையும் அவர் ஷேர் பண்ணிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நீண்ட காலமா விரும்பி வாழ்ந்துட்டு வர வாழ்க்கை ஒரு அழகான பயணம். அதுல எதிர்பாராத தருணங்கள் பலதும் வரும், பல திருப்பங்களும் வரும். அத நம்ம திறந்த பாதைகளா கொண்டாடலாம் அப்படின்ற இந்த விஷயத்த கோட் பண்ணி தான் அவரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் வெளிப்புறங்கள்ல என்னோட ஆர்வத்தை ஒரு தொழில்முறை முயற்சியா மாற்றும் விதத்துல ஏகே மோட்டோ ரைட் அப்படின்ற ஒரு மோட்டார் சைக்கிள் சுற்றுலா நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த சந்தோஷமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் அதுல நம்ம தலை சொல்லியிருக்காரு. ஏகே மோட்டோ ரைட் அப்படின்ற ஒரு சுற்றுலா நிறுவனத்தை நம்ம தலை ஆரம்பிச்சிருக்காரு. சோ இந்த விஷயத்த அவரோட ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவே இந்த அப்டேட்டை கொடுத்திருக்காரு. இந்த ஏகே மோட்டோ ரைட் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில இருக்க இயற்கை எழில் கொஞ்சம் நிலப்பரப்புகள் மட்டும் இல்லாம ரொம்ப அழகான சர்வதேச சாலைகள்ல பயணம் போறதுக்கும் ஆர்வம் இருக்கிற ரைடர்ஸ், சாகச ஆர்வலர்கள், நிறைய பேருக்கு ட்ரெக்கிங் போகணும், ரைட் போகணும் அப்படின்லாம் ஆசை இருக்கும் இல்லையா? அவங்க எல்லாமே ஏகே மோட்டோ ரைட அப்ரோச் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு அழகான சுற்றுப்பயணங்களை உருவாக்கி தருவாங்க அப்படின்றதையும் அந்த அப்டேட்ல மென்ஷன் பண்ணிருக்காரு. இந்த ஏகே மோட்டோ ரைட் என்ன பண்ணும் அப்படின்னா, பாதுகாப்பு மற்றும் சௌகரியமா போற சுற்றுப்பயணங்கள் முழுக்க ரொம்ப திருப்தியாகவும் நல்ல கம்ஃபர்டபுளாகவும் போறதுக்கு ஏத்த மாதிரி பைக்குகளை இவங்க ரெடி பண்ணி கொடுக்க போறாங்க. சோ இதுக்காக ஏகே மோட்டோ ரைட்ல அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மோட்டார் சைக்கிள் சுற்றுப்பயணங்கள்ல நுணுக்கங்களை தெரிஞ்சவங்களையும் இவங்க வச்சிருக்காங்க. சோ அதே மாதிரி போற இடத்துக்கான என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கும், அவங்க ஃபாலோ பண்ற எத்திக்ஸ் என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே சொல்லி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான் ஏகே மோட்டோ ரைட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நம்ம தலை உருவாக்கியிருக்காரு. சோ இந்த விஷயத்த அவரோட ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த பர்சனல் அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அண்ட் எண்ட்ல பாத்தீங்கன்னா வாழ விடு அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல முடிச்சிருக்காரு. எஸ், ஏகே மோட்டோ ரைட் நிறுவனம் சிறப்பா வர்றதுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சோ பைக் ரைடர்ஸ், ட்ரெக்கிங் எல்லாம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா நீங்க இந்த விஷயத்த ட்ரை பண்ணலாம்.